Hi friends, welcome to the CookwithAaysha YouTube channel. இன்றைக்கு நாங்கள் green chicken with masala gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ தேவையான பொருட்கள் பார்ப்போம். Curry leaves, 750 gram chicken, turmeric powder ½ spoon, தேவையான அளவு oil, சீரகம் மற்றும் pepper powder, curd, 2 big onions, green chilies, coriander powder 2 spoon, ginger and garlic paste, salt 2 spoon, nuts. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் செய்முறையை பார்ப்போம். First, turmeric powder add பண்ணிக்கோங்க, ginger and garlic paste, salt. அடுத்ததா curd add பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா mix பண்ணிக்கோங்க friends. ஓகே friends, இந்த லெவலுக்கு நீங்கள் நல்லா mix பண்ணிக்கோங்க. அடுத்ததா இப்போ நாங்கள் இதை 1 ஹவருக்கு நாங்கள் மேரினேட் பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 1 ஹவர் ஆகிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு கறிக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கறி லூஸை ஆட் பண்ணிக்கொள்வோம். அடுத்ததாக நாங்கள் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கிறோம், பெப்பர் பவுடர், சீரகம், பிக் ஆனியன், salt, தேவையான அளவு, ஃபைனலாக கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நான் கிரைண்ட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மெரினேட் ஆகிட்டு இப்போ நாங்கள் கறியை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். டிரான்ஸ்பரண்டாக காட்டி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நாங்கள் கிரைண்ட் பண்ண கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சம் குக் பண்ணிக்கோங்க, ஒரு கொதி வர காட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இட்ஸ் ரியலி டிஃப்ரெண்ட் சிக்கன் ரெசிபி. நாங்கள் சிக்கன் மேரினேட் பண்ண அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் ஆட் பண்ணிக்கொண்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சிக்கனோட ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் காரம் போதாமல் போனால் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கறியை 20 to 30 minutes லைட் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி நல்லா குக் ஆகிட்டு வருது. இன்னும் ஒரு 1 minute மாதிரி எங்களுக்கு இது ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி our green chicken with masala gravy is ready. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் கமெண்ட், லைக் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் ஒரு அற்புதமான ரெசிபியோடு சந்திக்கும் முறை விடைபெறுவது குக் வித் ஆயிஷா.